கந்த சஷ்டியில நாள் 2 தலம் திருச்செந்தூர் திருப்புகழ். இந்த படை வீடு சூரனை வதம் செஞ்ச இடம். இங்க இருக்கிற முருகன்ட்ட பைந்தமிழ் பாட்டு பாடி தன்னோட முன்னை வினைகளை எல்லாம் தீர்க்கணும்னு அருணகிரியார் வேண்டார். மொழிகள்ல முந்தினது தமிழ். அந்த தமிழ்ல கோடிக்கணக்கான சந்தங்களை அமைச்சு பாடி தனக்கு அழிவு தரக்கூடியவங்க வீடுகள் எல்லாம் போய் நின்று அவங்கள புகழ்ந்து அலையாம தன்னோட முன்வினைகளை எல்லாம் தன்னை தொடாம ஓட்டணும் முருகன்னு வேண்டார். இந்த பாட்டுல காம இச்சை தன்னை விட்டு நீங்கி ஓடணும். சின்ன கால்கள் உள்ள பரந்த தோகை உள்ள தாளத்துக்கு ஏத்த மாதிரி ஆடுற தீரமுள்ள செம்பொன் நிறமுள்ள மயில் மேல ஏறி தனக்கு அருள எப்ப அவர் வருவார் அப்படின்னு கேட்கிறார் இந்த பாடல்ல. அருள் வழங்குற வேத வேள்விக்கெல்லாம் காவலாய் இருக்கிறவர் முருகன். செந்தமிழ் சொற்களாலான பாடல்களை தனக்கு மாலைகளா அணிஞ்சுக்கிறவன் முருகன். சேவல் கொடி கொண்டவன் முருகன். தேவர்களுக்கு உபகாரி முருகன். தலைமேல கைகூப்பி தன்னை தொழுபவர்களுக்கெல்லாம் அன்பு செய்பவன் முருகன். கிரௌஞ்ச மலையை உடைச்ச பெருமையுள்ள வலுவுள்ள வேலை பிடித்தவன் முருகன். அழகான திருவுருவம் உள்ள முருகன். தெய்வ யானை விரும்புகிற முருகன். குரமகள் வள்ளியோட இன்பமா பொழுதை கழிக்கிற முருகன். இனிய சொற்களால துதிக்கிற தன் அடியார்கள் மேல அன்பும் எதிர்த்து வர்ற போர்ல பகைவரை மாய்க்கிற மாயமும் உள்ளவன் முருகன். சூரனை சூறைக்காத்து போல அடிச்சு தள்ளினவன் முருகன். திருச்செந்தூர்ல வாழ்ற ஆண்மையுள்ள ஆளுமையுள்ள முருகன். இப்படியெல்லாம் சொல்லி இந்த திருப்புகழ் பாடல்ல அழகா அருணகிரியார் முருகனை துதிக்கிறார். அப்ப நம்மளும் அதே தான் பாட போறோம். தந்த தன தான தானத்தான தந்த தன தான தானத்தான தந்த தன தான தானத்தான தன தானா முந்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமோடு நீடு பாடி பாடி முஞ்சர் மனை வாசல் தேடி தேடி உழலாதே முந்தை வினையே வராமல் போக மங்கையர்கள் காதல் தூரத்து ஏக முந்தடிமையேனை ஆளத்தானு முனை மீதே திந்தி திமி தோதி தீதி தீதி தந்ததன தான தானத்தான செஞ்சனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிரிய கால்வி சாலத்தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன்மையில் மீதில் எப்போது வருவாயே அந்தன்மறை வேள்வி காவல்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டர் உபகார சேவல்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவையேவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துரமின் மேவு போகக்கார விந்தை கூறமாது வேளைக்கார செஞ்சொலடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயும் மாயக்கார துங்கரண சூரைக்கார செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே செந்தில் நகர் வாழும் ஆண்மைக்கார பெருமாளே. இந்த திருப்புகழை பாடி திருச்செந்தூர் முருகனை தியானத்தில் வைத்து நாளை பழனியம்பதியில் வாழும் முருகனுடைய ஒரு திருப்புகழில் சந்திப்போம். முருகா சரணம்.